வாகமன் டனல் அண்ட் உள்லுப்புனி வாட்டர்ஃபால்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா உள்லுப்புனி ஃபால்ஸ்னு சொல்கிறாங்க, வெள்ளமச்சிட்டா ஃபால்ஸ்னு சொல்கிறாங்க. இதோட லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் டேக் பண்ணுறேன். நாங்கள் ஜீப் வந்து ஆஃப் ரோட் ட்ரைவ் எடுத்திருந்தோம். அதில் வந்து லாஸ்ட்டு ஸ்பாட்டாக இந்த வாகமன் டனலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. வாகமன் போகிறீங்க அப்படின்னா ஒன் ஆஃப் த பெஸ்ட்டு ஸ்பாட் ஃபார் விசிட் வந்து இந்த வாகமன் டனல் அண்ட் உள்லுப்புனி வாட்டர்ஃபால்ஸ். ஸோ அதனால் மறக்காமல் கண்டிப்பாக இந்த ஸ்பாட்டை விசிட் பண்ணுங்கள். இந்த டனல் வந்து பார்த்திங்கன்னா மேன்மேட் டனல், 4 கிலோமீட்டர்ஸ்க்கு மேன்மேட் டனல் இது. அப்போ வந்து இடுக்கி டேமில் இருந்து வாட்டர் ஃப்ளோ ஆகிறதுக்காக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண டனல். இப்போ வந்து இந்த டனல் வந்து யூசேஜில் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் வந்து வாகமன் போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த டனலையும் வாட்டர் ஃபால்ஸையும் விசிட் பண்ணுங்கள். இந்த டனலும் வாட்டர் ஃபால்ஸும் ஜஸ்ட் அட்ஜஸ்டண்ட்டாக தான் ப்ளேஸ் ஆகிருக்கு. நாங்கள் போன டைமில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக ஃப்ளோ ஆகிட்டு இருந்துச்சு இந்த டனல் வழியாக. அதனால் வந்து இந்த டனல் நீங்கள் விசிட் பண்ண போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் ஸ்லோவாகவும் நீங்கள் போகணும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், கம்ப்ளீட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறதுக்கு. கவர் ஆகுது